டிஆர்பியின் நாயகனாக கடந்த சில வருடங்களில் இருந்து கலக்கி வருகிறது பிக் பாஸ். ஒவ்வொரு சீசனிலும் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கான டிஆர்பி அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இந்த வருடம் ஜனவரி மாதம்தான் 6வது சீசன் முடிவுக்கு வந்தது. உடனே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை தொடங்கியிருந்தார்கள். இப்போது குக் வித் கோமாளி நிகழ்ச்சியும் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. எனவே பிக் பாஸ் வேலைகளில் குழுவினர் இறங்கிவிட்டதாக தெரிகிறது. தற்போது பிக் பாஸ் 7வது சீசன் அடுத்த மாதம், அதாவது ஜூலை 2வது அல்லது 4வது வாரத்தில் தொடங்கப்படும் என கூறப்படுகிறது. ஆனால் இதுவரை நிகழ்ச்சி குறித்து ஒரு அப்டேட்டும் வந்தது இல்லை. இந்த சீசனில் போட்டியாளர்களை எப்படி தேர்வு செய்ய போகின்றார்கள் என்றால், 2 செலிபிரிட்டிகள், மக்களுக்கு பரிச்சயம் இல்லாத 2 செலிபிரிட்டிகள், சின்னத்திரையைச் சேர்ந்த 2 நடிகர்கள், தொகுப்பாளர்கள் மற்றும் செய்தி வாசிப்பாளர் 2 பேர், பொதுமக்களிலிருந்து 3 பேர், மாடலிங் துறையைச் சேர்ந்த 2 பேர், சோஷியல் மீடியா பிரபலங்கள் 2 பேர், திருநங்கை 1, சமூக சேவை அல்லது அரசியலைச் சேர்ந்த 2 பேர், பேச்சாளர்கள் 2 பேர், அயல் நாட்டவர்கள் 2 பேர் மற்றும் நடனமாடுபவர்கள் 2 பேர் என தேர்வு செய்ய போகின்றார்களா? இதனால் மக்கள் யார் யார் வரப்போகின்றார்கள் என இப்போதே பேசத் தொடங்கிவிட்டனர். விஜய் தொலைக்காட்சியில் பிரபலமான தொகுப்பாளினியாக வலம் வருபவர் பிரியங்கா. இவர் தற்போது மாகபாவுடன் இணைந்து சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகிறார். அதேபோல் சோலோவாக தன்னுடைய சூப்பர் ஹிட் நிகழ்ச்சியான ஸ்டார் மியூசிக் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்றார். ரசிகர்கள் மத்தியில் ஸ்டார் மியூசிக் 4 நல்ல வரவேற்பை பெற்றுள்ள நிலையில் பிரியங்காவின் ரசிகர்களுக்கு ஷாக் கொடுக்கும் வகையில் அந்த நிகழ்ச்சியிலிருந்து ப்ரமோ ஒன்று வெளியாகியுள்ளது. ஸ்டார் மியூசிக் செட்டிலிருந்து தொகுப்பாளினி பிரியங்காவை கடத்திவிட்டதாக ப்ரமோ ஒன்றை வெளியிட்டுள்ளனர். நிகழ்ச்சிக்காக இப்படி ஒரு ப்ரமோவை தயார் செய்து வெளியிட்டுள்ள நிலையில் இந்த ப்ரமோ ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதுடன் இந்த வீடியோ வைரலாக்கப்பட்டு வருகிறது. தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக தனது பயணத்தை தொடங்கிய லாஸ்லியா, விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் 3 சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டு மக்கள் மத்தியில் பிரபலமானார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் இவரை பிடிக்காதவர் என்று யாருமே இல்லை. இருப்பினும் இடையில் கவினுடன் காதலில் சிக்கி குடும்பத்தினரின் கோபத்திற்கு ஆளாகினார். அதாவது பிக் பாஸ் வீட்டுக்கு இவரை காண வந்த தந்தை கோபத்தில் இவரை தட்டியிருந்தமை நம் அனைவருக்கும் தெரியும். அது மட்டுமல்லாது அவர் கடந்த ஆண்டு மரணமடைந்துள்ளார். பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து படங்களில் நடிப்பதற்கான வாய்ப்பு லாஸ்லியாவுக்கு கிடைத்தது. அந்த வகையில் இவர் நடிப்பில் ஃப்ரெண்ட்ஷிப் என்ற படம் வெளியாகி இருந்தது. இந்த படம் எதிர்பார்த்த அளவிற்கு இவருக்கு வெற்றியை கொடுக்கவில்லை. இருப்பினும் மேலும் ஒரு சில படங்களில் கமிட் ஆகி இன்று வரை நடித்து வருகிறார். இந்நிலையில் அடக்க ஒடுக்கமாக இதுவரை காலமாக இருந்த லாஸ்லியா சமீப காலமாக கிளாமர் லுக்கிற்கு மாறி கவர்ச்சியை அள்ளி வீசி வருகிறார். அந்த வகையில் தற்போது ஜிம் ட்ரெயினருடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்து வருகின்றார். இதனை பார்த்த ரசிகர்கள், உங்க அப்பா இருந்தால் எப்படியெல்லாம் பண்ணுவீங்களா என கேட்டு திட்டி தீர்த்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.